प्रभु नित्यानंद श्रीद्वैत गदाधर वासादि गौरवृंद हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण हरे हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे राम हरे हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे हरे राम हरे हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे हरे कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे हरे कृष्ण
हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण राम हरे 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 कृष्ण हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे हरे कृष्ण हरे राम जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौरव हरे कृष्ण माता जी हरे हरे कृष्ण। कृष्ण प्रभु हरे जी कृष्ण प्रभु जी, थैंक यू प्रभु। हरे कृष्ण माता जी, प्रणाम। हरे कृष्णा, प्रणाम प्रणाम। हरे कृष्णा प्रभु जी। हरे हरे कृष्णा कृष्ण माता जी, माता जी, प्रणाम माता जी। हरे कृष्ण हरे कृष्ण माता जी, प्रणाम हरे माता जी। कृष्णा, प्रणाम्स प्रणाम्स டிவோட்டிஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள், பிரणाम्स. ஹரி போல். हरे कृष्ण माता जी। சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பிரம்ம நேரத்துல பகவானோட கதையில हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கிருஷ்ண கதை, பாகவதம், அதுவும் அமல புராணம், வணக்கங்கள், பிரணாம்ஸ். ஓகே, நம்ம வந்துட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். 5th சாப்டர்ல இருக்கோம். 10 to 1 5th சாப்டர்ல இருக்கோம். அதில் நம்ம வந்து 24th ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். நேத்திக்கு மாதாஜி 23 உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிடுவோம் பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு. யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? हरे कृष्णा माता जी, ஹரே செய்யட்டுங்களா? கிருஷ்ணா. அவசியம் பிரபுஜி, ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மங்களாச்சரண் நான் சொல்லட்டுமா மாதாஜி? ஜானகி பிரபுஜி சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. இல்ல, பத்மா நீங்க சொல்லுங்க பிரபு மாதாஜி, நீங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि स्वपदादिगं वन्देऽहं श्रीगुरो श्रीपदकमलं श्रीगुरुन् वैष्णवं च श्रीरूपं साकराद्यतं सहगण रघुनाथं सजीवं सात्वतं सावधूतं परिजानं सहितं कृष्ण चैतन्य शैवं श्री राधा कृष्ण बाधां सहगण श्री विशाखा हे कृष्णा कर्ण सिंधु दीन बंधु जगतपते गोवेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणामी हरिप्रिये वंशकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेयो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. நல்லபடியா ஆஃபர் பண்ணியிருக்கோம் பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு. ஏன்னா அவங்க எல்லாரோட எஃபர்ட், அவங்க எல்லாரும் தான் நமக்காக அவங்களோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணம் பண்ணி கிரந்தங்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாம் பகவான்கிட்ட நல்லபடியா பிரேம பக்தியில வரணும், பக்தியில திளைச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு எப்பயுமே நம்ம கிராட்டிடியூடா இருக்கணும். அவங்களோட அந்த கைடன்ஸ்ல, ப்ரொடெக்ஷன்ல நம்ம நல்லபடியா பக்தி பண்ணணும் அப்படின்ற பிரார்த்தனையோட ஆரம்பிக்கலாம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத் நஸ்தப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பக்தி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம 24 ஸ்லோகம் வாசிக்கணும். அதுக்கு முன்னாடி 23ல நம்ம हरे டிரான்ஸ்லேஷன். कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. இதோட டிரான்ஸ்லேஷன் மட்டும் பார்த்துருவோம் ஒரு கண்டினியூஷனுக்காக.
ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம வந்து கேண்டோ 1ல் சாப்டர் 5ல் இருக்கோம். நாரத முனி, வேதவியாசர் இவங்க 2 பேரோட கான்வர்சேஷனில் இருக்கும். அதில் நாரதர் வந்து தன்னோட இளமை பருவத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த ஆமாம் 5 வயது குழந்தையா இருந்தப்ப என்னெல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்தது அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்மளுக்கு நிறைய லெசன்ஸ் என்ன அப்படின்னா அசோசியேஷன், பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன், அவங்ககிட்டேருந்து லேர்ன் பண்ண அந்த கெயின் பண்ண அந்த நாலேஜு, அவங்களோட ரெமனன்ஸ் எடுத்துக்கிறது, அந்த ஃபுட்டு அவங்க பிரசாதம் எடுத்துட்டு அந்த மீதி பிரசாதம் அது வந்து எடுத்துக்கிறது அப்படின்றது, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு கண்டிஷன் சோலை வந்து நம்மள என்ன பண்ணுன்னா பக்தி மார்க்கத்துக்கு ரொம்ப நல்லபடியாக கொண்டு வர்றதுக்கான விஷயங்கள் அப்படின்றத நம்ம இதில் எடுத்துக்கிறோம். சரிங்களா? எப்பயுமே பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன், அவங்களுக்கு சேவா பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்களோட இருந்து நிறைய டிரான்சென்டென்டல் நாலேஜ் நம்ம நிறைய கெயின் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு பிரசாதம் கிடைக்குது இல்லையா, அதை நம்ம ரொம்ப நல்லபடியாக ஸ்வீகரிச்சுக்கணும். ஏன்னா பிரசாதம்ன்றது நம்மளை பியூரிஃபை பண்ணும் இல்லைங்களா? நாமம் எப்படி நாம சங்கீர்த்தனை நம்மளை பியூரிஃபை பண்ணி பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்குதோ அது மாதிரி பிரசாதமும் நம்மளை பியூரிஃபை பண்ணும். அதுவும் இந்த மாதிரி டிவோட்டிஸோட பிரசாதம் அப்படின்றது இன்னுமே நம்ம வந்துட்டு ரொம்ப நல்லபடியாக ஸ்வீகரிச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கும் வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்றது தான். நல்லபடியாக இப்போல்லாம் நம்ம சத்சங்கில் இருக்கோம், ஆன்லைனில் இருக்கும். எப்பெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்போல்லாம் கோயிலுக்கு போகணும், மேங்களூர் இஷ்கானுக்கு போயிட்டு அங்கே சேவா பண்ணணும், அங்கே உள்ள டிவோட்டிஸோட நம்ம இருந்து டிரான்ஸ்ஜெண்டர் நாலேஜை கெயின் பண்ணணும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு நாமனிஷ்தா பிரபுஜி ரொம்ப அழகாக நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ காலேஜ் கூட கட்டுறாங்க. ஸோ நம்ம அங்கேருந்து இன்னும் நல்ல பக்தியில் முன்னேற்றம் அடையணும். ஸோ இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நம்ம அவசியம் பண்ணணும் அப்படின்றத நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்லேருந்து நம்மளுக்கு அழகாக கைடன்ஸ். எதுக்கு நாரதர் தன்னோட பாஸ்ட் டைமை சொல்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் பியூரிஃபிகேட்டரி ப்ராசஸ். ஒரு மெய்ட் சர்வெண்ட்டோட பிள்ளையாக அவங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க எப்படி பக்தியில் வராங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னொன்று என்ன ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு டிசைபிளோட குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்றது. சரிங்களா? அதுதான் நம்ம இன்றைக்கி ஸ்லோகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நேத்திக ஸ்லோகத்தில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா சொல்கிறாங்க, முனிவரே அப்படின்னு சொல்லி முந்தைய யுகத்தில் வேதாந்த கொள்கைகளை பின்பற்றும் பிராமணர்களின் தொண்டில் ஈடுபட்டிருந்த யாரோ ஒரு வேலைக்காரின் மகனாக நான் பிறந்திருந்தேன் அப்படின்றத சொல்கிறாங்க. யார்? நாரதர் வேதவியாசர்கிட்ட சொல்கிறாங்க. நம்ம கேட்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜர்கிட்ட சொல்கிறாங்க, நம்மளும் கேட்குறோம். 4 மாத மழை காலத்தில் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களுடைய சொந்த வேலையில் நான் ஈடுபட்டிருந்தேன் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த சதுர் மாதம் சொல்லுவாங்க இல்லையா, மழை காலம், அந்த காலத்தில் அந்த சதுர் மாதம் அந்த காலகட்டத்தில் யாரும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா ட்ராவல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மழை காலத்தில் ட்ராவல் பண்ணுறது சிரமம் இல்லைங்களா? மற்ற நாள்லெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மற்ற காலத்துலலாம் சீசன்லலாம்னா எப்பயுமே கோயிலுக்கெல்லாம் போகிறது, இந்த யாத்திரைலாம் பண்ணுறது, இதெல்லாம் அவங்க வந்து எப்பயும் பண்ணுறது. யார்? சங்கீர்த்தனை செஞ்சுட்டே போயிட்டே இருப்பாங்க முனிவர்கள்லாம், ரிஷிகள்லாம். ஹரிபோல் மாதாஜி. ஆனால் இந்த மழை காலத்தில் மட்டும் என்னன்னா ஒரு இடத்துலையே தங்கி அங்கேயே அவங்க வந்துட்டு நிறைய டிவோஷனல் சர்வீஸ் அவங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்த இந்த வேதாந்தவாதிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இவங்க என்ன செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சுதான், சேவா பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம 24 ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் வாசிக்கணுமா? பத்மா மாதாஜி ரைஸ் பண்ணியிருக்கீங்க, வாசிக்கிறீங்களா? ஆமாம். இந்த பதம் 24. தேமை அபோத கில சாபலே அர்பகே தாந்தே திருத கிரீட்டநேகே அனுவர்தினி சுக்ரு கிருபாம் எத்யபி துல்ய தர்ஷனாகா சஸ்ருஷு வானே முனையோ அல்பபாஷினி. ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி நான் மாத்திரம் படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரேமா மாதாஜி. வாசி. மொழிபெயர்ப்பு. அவர்கள் இயல்பாகவே
அவர்கள் இயல்பாகவே பாரபட்சம் இல்லாதவர்கள் என்ற போதிலும் வேதாந்தத்தை பின்பற்றுபவர்களான அவர்கள் தங்களது தனிப்பெரும் கருணையால் என்னை வாழ்த்தினர். என்னை பொறுத்தவரை நான் சிறுவனாக இருந்தும் விளையாட்டில் பற்றில்லாதவனாகவும் புலனடக்கம் உள்ளவனாகவும் பணிவுள்ளவனாகவும் இருந்தேன். மேலும் தேவைக்கு அதிகமாக நான் பேசுவதும் இல்லை. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி, புஷ்பா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஒரு தடவை ஸ்லோகம். வாசிவா மாதாஜி பொருளுரை ஆ, ஸ்லோகம். பொருளுரை ஹரே ஒரு- கிருஷ்ண மாதாஜி பொருளுரை ஆ, பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார் வேண்டாம், எல்லா மாதாஜி. புஷ்பா மாதாஜி பொருள் டிரான்ஸ்லேஷன் மட்டும் போதும். இல்லை ஸ்லோகம். ஓகேம்மா ஓகே மாதாஜி மொழிபெயர்ப்பு. அவர்கள் இயல்பாகவே பாரபட்சம் இல்லாதவர்கள் என்ற போதிலும் வேதாந்தத்தை பின்பற்றுபவர்களான அவர்கள் தங்களது தனிப்பெரும் கருணையால் என்னை வாழ்த்தினர். என்னை பொறுத்தவரை நான் சிறுவனாக இருந்தும் விளையாட்டில் பற்றில்லாதவனாகவும் புலனடக்கம் உள்ளவனாகவும் பணி உள்ளவனாகவும் இருந்தேன். மேலும் தேவைக்கு அதிகமாக நான் பேசவும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாம் மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? இல்லை டிரான்ஸ்லேஷன் ஸ்லோகம் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அகம் புராதீத பவே பவம் முனே. 24 மாதாஜி. 24 தேமை கிளே. தேமை அபேத கில சாபலி. எஸ் மாதாஜி. தேமல் அப்போதா கில சாப்பலே சாப்பலேர்பகே தாந்தே திருத கிரீடனகே அனுவர்த்தினி சக்ரு கிருபாம் யத்யபி துல்ய தர்சனாகா சுஸ்ரூஷமானே முனையோ அல்பபாஷினி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம மொழிபெயர்ப்பு பார்ப்போம். டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட் பை ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாக பிரிக்கும், சரிங்களா? டிரான்ஸ்லேஷன் ஒன்று அவர்கள் இயல்பாகவே பாரபட்சம் இல்லாதவர்கள் என்ற போதிலும், யாரை சொல்கிறாங்க? இந்த வேதாந்தவாதிஸ் அங்கே இருக்கிறாங்க இல்லையா, டிவோட்டிஸ், அவங்கள சொல்கிறாங்க. அவங்க பாரபட்சம் இல்லாதவங்க. எப்பயுமே இந்த நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா பகவத்கீதையில், இந்த செல்ஃப் ரியலைசேஷனில் இருக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த டியூவாலிட்டிஸ்ன்றது அவங்ககிட்ட இருக்காது. நன்மை தீமை, கெட்டது நல்லது, இந்த இன்பம் துன்பம், இந்த விஷயம்லாம். ஏன்னா இதெல்லாம் மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம பார்ப்போம். பாட்லி பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்மளுக்கு இந்த டிஃப்ரென்ஷியேஷனே பார்ப்போம். இது நல்லது கெட்டது, குளிர் வெப்பம் குளிர், அதெல்லாம் துன்பம் அதெல்லாம் நம்ம பார்ப்போம். நண்பன் விரோதி, இதெல்லாம். இவங்கெல்லாம் யாரு? சேஜஸ்லாம் யாரு அப்படின்னா, அவங்களாம் ரொம்ப செல்ஃப் ரியலைசேஷனில் இருக்கிறவங்க, பியூர் டிவோட்டிஸ் இல்லைங்களா? அப்போ அவங்ககிட்ட என்ன மாதிரி இருக்கும், அவங்களோட நேச்சர் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, அந்த பாரபட்சம் இதெல்லாம், அந்த டியூவாலிட்டிஸ் எதுவும் இல்லாமல் அந்த செல்ஃப் ரியலைசேஷனில் அவங்களாம் எப்பயுமே இருப்பாங்க. ஆத்ம நிலையில், ஆத்ம உணர்வில் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேதாந்தத்தை பின்பற்றுபவர்கள், சரிங்களா? வேதத்தை நல்லபடியாக ஃபாலோ பண்ணுறவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களோட தனிப்பெரும் கருணையினால், இதுதான் சேஜஸ்லாம் எப்பயும் எப்படி இருப்பாங்கன்னா, உலக நன்மைக்காக. இப்போ வியாசர் என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ தூரம் எல்லாம் வேதத்தெல்லாம் இது இப்போ தொகுத்தாங்க, உபநிஷத்து புராணம் இதிகாசம் எல்லாம் கொடுத்தாங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இது ஏதாவது அவங்களுக்கு வேணுமா அப்படின்னா, அவங்களாம் செல்ஃப் ரியலைஸ்டு சொல். எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க? அதுவும் பகவானோட இன்கார்னேஷன் வேறு. எதுக்காக பண்ணுறாங்க? உலக நன்மைக்காக. அதே மாதிரி சௌனக ரிஷிகள்லாம் அங்கே நைமிஷாரண்யத்தில் யாகம்லாம் பண்ணுறாங்க. எதுக்காக பண்ணுறாங்க? உலக நன்மைக்கு. அவங்களோட நன்மைக்கா? அவங்களுக்கு நிறைய வெல்த் வேணும், ஹெல்த் வேணும், அதுக்காக பண்ணுறாங்களே இல்லை, உலக நன்மைக்கு. எப்பயுமே சேஜஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்ககிட்ட நிறைய அந்த இது காரணமற்ற கருணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தனிப்பெரும் கருணை, அது ரொம்ப அதிகமாக இருக்கும் பகவானுக்கு, பகவானோட டிவோட்டிஸ்க்கெலாம், சரிங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா மெட்டீரியலாக நல்லா இருக்கணுன்றது இல்லை, ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆகணும், பகவான்கிட்ட அந்த பிரேம பக்தியை எல்லாரும் நல்லபடியாக வளர்த்துக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். தன்னலமில்லாத ஒரு உயர்ந்த ஆத்மாக்கள் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இந்த வேதாந்தத்தை பின்பற்றவர்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா, தனிப்பெரும் கருணையினால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாரதருக்கு நல்லபடியாக கைடன்ஸ் கொடுக்குறாங்க, சரிங்களா? இதில் ஒரு டிசைபிள் எப்படி இருக்கணும் அப்படின்றது அடுத்தது. அது ஒன்று பியூர் டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க, செல்ஃப் ரியலைஸ் சோல் எப்படி இருப்பாங்கன்றதை பார்க்குறோம். இன்னொன்று இங்கே டிசைபிள் எப்படி இருக்கணும் அப்படின்னா,
என்னை பொறுத்தவரை நான் சிறுவனாக இருந்தும் விளையாட்டில் பற்றில்லாதவனாக, புலனடக்கம் உள்ளவனாக, சரிங்களா? புலனின்ப விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாம, பணிவுள்ளவனாக. ஏன்னா பகவானோட லோகத்தாரின்னா நம்மளுக்கு இந்த அனர்த்தங்கள் இருக்கக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக ப்ரைடும் என்வியும் இருக்கக்கூடாது. ஏன்னா ப்ரைடு இருந்ததுனாலும் நம்மளால என்ன பண்ண முடியாது, பக்தியில் ப்ராக்ரஸ் ஆக முடியாது. என்வி இருந்தாலும் ப்ராக்ரஸ் ஆக முடியாது. ஏன்னா பகவத்கீதையில் பகவான் நிறைய இடத்துல சொல்கிறது பொறாமை இல்லாதவனாக இருக்கணும் அப்படின்றது தான். நானும் பொறாமை இல்லாதவன் அர்ஜுனா அப்படின்றதையும் வேற சொல்கிறாங்க பகவான், இல்லைங்களா? அதே மாதிரி ப்ரைடு அப்படின்றதும் இருக்கவே கூடாது. இது ரெண்டும் இருந்ததுன்னா பக்தியில் அதை நம்ம யூஸும் பண்ண முடியாது, சரிங்களா? பேராசை யூஸ் பண்ணலாம், ஆசை யூஸ் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த ப்ரைடும் என்வியும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் நம்ம கிட்ட இந்த பணிவு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட்டாக நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையில்லாதது பேசவும் கூடாது அப்படின்றத நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோம், இல்லைங்களா? ஏன்னா இந்த இது என்ஓயிலையும் நம்ம பார்க்குறோம், வாட்ச வேகம் மனச குரோத வேகம்லையும் பார்க்குறோம். பகவத்கீதையிலையும் வந்துட்டு 17 சாப்டரில் எப்படிலாம் நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும், எப்படிலாம் நம்மளோட மனத்தில் உள்ள எண்ணங்கள் இருக்கணும், எப்படிலாம் நம்ம பேசணும், இதெல்லாம் நம்மளுக்கு அழகாக பகவான் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஆஸ்ட்ரிட்டியில் நம்ம பார்க்குறோம், இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கிருஷ்ண கதா, முடிஞ்ச வரைக்கும் சாண்டிங்கு, இதெல்லாம் நம்ம பண்ணணுமே தவிர மெட்டீரியல் விஷயத்தில் எவ்வளவு தேவையோ அவ்வளோ நம்ம பேசினா போதும். ஸோ அந்த வகையில் எங்கள் நாரதரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்ககிட்ட என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் இருக்குது, இதை தான் நம்மளும் ஒரு டிசைப்பிளாக நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த விஷயங்கள்லாம் நம்மக்கிட்டே இருக்கா அப்படின்றத நம்மளும் செக் பண்ணிக்கணும், சரிங்களா? அப்போ புலனடக்கத்தோடு இருக்கணும். நிறைய இந்த விளையாட்டு விஷயங்கள், ரெக்ரியேஷன்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் 6th சாப்டரில் அதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? 4 விஷயம்: தூக்கம், உணவு, அப்புறம் ரெக்ரியேஷன், அதுக்கப்புறம் வந்து வேலை, இதெல்லாம் வந்துட்டு சமமாக அளவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் யோகத்தில் முன்னேற முடியும் அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க நமக்கு அங்கேயும் உபதேசத்தில். ஸோ அந்த வகையில் இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்துட்டு பணிவு, தேவையில்லாமல் பேசுறது, இந்த விஷயங்கள் பணிவாக இருக்கணும், தேவையில்லாமல் பேசாமல் இருக்கணும், சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் பகவான் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பேசணும், சாண்டிங் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள். அது எப்படி பேசணுன்றதை நம்ம 17th சாப்டர்லேயே பார்க்குறோம் பகவத்கீதையில், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ பொருளுரையில் நம்ம பார்த்துருவோம் கடகடன்னு. பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், எல்லா வேதங்களிலும் என்னையே தேடி அலைகின்றன அப்படின்னு. கண்டிப்பாக இல்லைங்களா? 15.15 நம்ம தெரிஞ்சுக்கிறது அதான். சர்வசேஷாகம் அந்த ஸ்லோகத்தில் வேதத்தை தொகுத்தது வேதாந்தம், வேதத்தை கொடுத்தது வேதத்தை தெரிந்தவன் நான் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா பகவான். ஸோ வேதம் அப்படின்றது என்னன்னா பகவானை கூட்டி கொடுக்கும் நமக்கு, சரிங்களா? யார் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றத நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அந்த வகையில் வேதங்களில் 3 விஷயங்கள் தான் இருக்குது அப்படின்றத இங்கே வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபு கூறுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பகவானுக்கும் நமக்குமான உறவு, சரிங்களா, சம்பந்தம். அதுக்கப்புறம் பக்தி தொண்டில் நம்ம என்னென்னலாம் கடமைகள்லாம் நிறைவேற்றணும், அபிதேயா நம்மளோட ப்ராசஸ். அதுக்கப்புறம் இதனால் பகவானிடம் திரும்பி செல்லும் முடிவான லட்சியத்தை அடைதல், பிரயோஜனம், சரிங்களா? பகவானுக்கு நமக்கு என்ன உறவு, அந்த உறவில் நம்ம என்ன செய்யணும், பகவானுக்கு எப்படி பக்தி சேவை பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த மாதிரி சேவை பண்ணுறதுனால நம்மளுக்கு பிரயோஜனம் கிடைக்குது, அதாவது பகவானை அடையிறது, பகவான் லோகத்தை அடையிறது, பேக் டு காட் ஹெட், சரிங்களா? நம்ம இந்த கண்டிஷன் மெட்டீரியல் உலகத்துலேயும் நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சிடறோம். ஸோ இதுதான் வேதத்தில் முக்கியமான 3 விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஒன்று பகவானை காட்டி கொடுக்கும், அப்புறம் அந்த சம்பந்த அபிதேய பிரயோஜனம், இது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எனவே வேதாந்திகள்ன்றவங்க யாருன்னா வேதத்தை பின்பற்றுறவங்க, சரிங்களா? தூய பக்தர்கள் அவங்களாம், சரிங்களா? பகவானோட தூய பக்தர்களாக இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இத்தகைய வேதாந்திகள் அல்லது வேதாந்திகள் பக்தி தொண்டை பற்றிய தெய்வீக அறிவை பரப்புவதில் பாரபட்சம் காட்டுவதில்லை. தனக்கு கிடைச்சத ஒரு விஷயம் பக்தி, அதோட இனிமை, அதோட மயக்கம், அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் மட்டும் வச்சுப்பாங்களா அப்படின்னா கிடையாது. என்ன பண்ணுவாங்க, உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்ப்பாங்க. பிரபுபதா பண்ணியிருக்காங்க நமக்கு, இல்லைங்களா? பக்தி அவங்களுக்கு கிடைச்சது. நான் அப்பா கிருஷ்ண பக்தி பண்ணுமா, ஓகே. பகவானை போய் அடையணுமா, ஓகே, நான் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு இருந்தாங்களே. இல்லை, எவ்வளவு பாடு எவ்வளோ சேலஞ்சஸ், எவ்வளோ கஷ்டம், இல்லைங்களா? அத்தனையும் ஃபேஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால தான் நம்மலாம் இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், பக்தி, பகவான் இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வருது, இல்லைங்களா?
எப்படி இந்த பிறப்பிற பொசிஷன்லேருந்து வெளியில் வர்றது, பகவத்கீதை பாகவதெல்லாம் படித்து கிருஷ்ணா கிட்ட பக்தி பண்ணணும், இந்த விஷயம்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? பியூர் சோல்ஸ் நமக்கு கொடுத்த கைடன்ஸ் தான். அதனால தான் எப்பயுமே நம்ம அவங்ககிட்ட ரொம்ப கிராட்டிடியூடோட இருக்கணும். அவங்கள எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்னா ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? எந்த இடத்துலையும் நம்ம தவறு பண்ணிடாமல் இருக்கணும். ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு உருவாக்குனது. பிரபுபாதா வந்து ரொம்ப ஈஸியாக உருவாக்கல இஷ்கான்னு. என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப பாடுபட்டு ரொம்ப நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணி அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், இஷ்கான் இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நல்லபடியாக பாதுகாக்கணும். சரிங்களா? அதுதான் நம்மளோட முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம பக்தியிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அதே மாதிரி எல்லாரையும் நம்ம பக்திக்கும் கொண்டு வரணும். இதெல்லாம் நம்மளோட முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி. சரிங்களா? ஸோ அந்த வகையில் பக்தி வேதாந்திகள் எப்பயும் எப்படி இருப்பாங்கன்னா, பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் பகவானோட அந்த பிரேம பக்தியை கொடுக்கறதுல ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அவர்கள் ஒவ்வொருவரும் பகைவர் அல்லது நண்பர் அது சமநிலையில் இருக்காங்க நம்ம பார்த்தோமா. அதனால் வந்து இந்த பகைவர், நண்பர், படித்தவங்க, படிக்காதவங்க இந்த மாதிரி பாரபட்சம்லாம் என்றைக்கும் அவங்க பார்க்கறதில்ல அப்படின்றது நம்ம பார்க்குறோம். அவர்கள் ஒவ்வொருவரும் சாதகமாகவும் மற்றவருக்கு பாதகமாகவும் இருப்பதில்லை. இதெல்லாம் இந்த டியூவாலிட்டிஸ் இல்லாமல் இருக்காங்கன்றத விஷயத்தை பிரபுபாதா நமக்கு ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. டிரான்ஸ்லேஷன் இருக்கு இல்லையா அது. அப்போ பொதுமக்கள் பொதுமக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்க அப்படி இருக்காங்க, பியூர் சோல்ஸ்லாம் அப்படி இருக்காங்க. பொதுமக்கள் எப்படி இருக்காங்கன்னா, ரொம்ப இந்த பொய்யான விஷயங்கள், பொய்யான புலனின்ப விஷயங்கள் எல்லாமே டெம்பரவரி தான் இல்லைங்களா? அதுலெல்லாம் ரொம்ப ஈடுபட்டு தன்னோட நேரத்தை என்ன பண்ணுறாங்க, விரயம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேரு இல்லையா? ரொம்ப வேல்யூபிள், ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆனால் அந்த ஹியூமன் லைஃப் என்ன பண்ணுறாங்க அவங்களாம் ரொம்ப வந்துட்டு அநியாயத்துக்கு அதை வந்துட்டு வீணாக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லையா? அதை வந்து இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ அறியாமையில் உள்ள பாமர மக்கள் பகவானுடன் தங்களது மறந்து போன உறவை, ஆல்ரெடி உறவு இருக்குது, அந்த 5 ரசத்தில் ஒரு ரசம் நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக இருக்குது இல்லைங்களா? எல்லா லிவிங் என்டிட்டிஸ்க்கும் அதை புதுப்பிக்கணும். அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்பயுமே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. சரிங்களா? அதை நம்ம பார்க்குறோம். இத்தகைய உதவியால் இது மாபெரும் உதவி. ஒரு லிவிங் என்டிட்டிக்கு இதுதான் முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயம், அனுகிரகம் இல்லைங்களா? அதை அவங்க பண்ணுறாங்க. பெரும் மறதிக்கு உட்பட்ட ஆத்மாவும் கூட ஆன்மீக வாழ்வை உணரும் நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். இந்த மாதிரியான டிவோட்டீஸோட சரிங்களா நம்ம அசோசியேட் ஆக ஆக சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனே பிரதானம் அப்படின்னு இருக்கிற ஹியூமன் லைஃபே வீணாக்குற ஒரு கண்டிஷன் சோல் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு தூய பக்தர்களோட சங்கத்தில் இருக்கும்போது என்ன ஆகுது, அவங்களுக்கு மறுபடியும் அந்த மறந்த அந்த பிரேம பக்தி, பகவான்கிட்ட இருக்கிற பிரேம பக்தி ஞாபகத்துக்கு வருது. சரிங்களா? இவ்வாறு பக்தி வேதாந்திகளால் உருவாக்கப்படும் பொதுமக்கள் படிப்படியாக ஆன்மீக தன்னுணர்வு பாதையில் முன்னேறுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நமக்குலாம் நல்ல ஒரு பிளெஸ்டு சோல்ஸ், ஏன்னா நமக்குலாம் அதெல்லாம் நல்லபடியாக கிடைச்சிருக்கு. பிரபுபாதாவோட கைடன்ஸில் நம்மளாம் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக பேபி ஸ்டெப் எடுத்து வச்சு நம்மளும் வரோம். எனவே சிறுவன் புலனடக்கத்தை இதுக்கப்புறம் என்னென்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நாரதர் புலனடக்கத்தோடு இருக்கிறது இல்லைங்களா? இந்த விளையாட்டுலலாம் ரொம்ப ஈடுபடாமல் இருக்கிறது, அதெல்லாம் அந்த மாதிரி நம்மளும் நம்மளோட குவாலிட்டிஸை கெயின் பண்ணிக்கணும். வேதாந்திகள் அவனை ஆன்மீக வாழ்வில் புகுத்தினர். ஏற்கனவே இவங்களும் ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்காங்களா தன்னடக்கத்தோடலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க சரியான முறையில் ஆன்மீக வாழ்க்கைக்கு கொண்டு வராங்க. யார், நாரதரை. ஆனால் ஆன்மீக வாழ்வில் அடியெடுத்து வைப்பதற்கு முன்பே ஒழுக்கத்தில் மிகவும் முன்னேறியவனாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் நாரதரை. இவ்வழியில் முன்னேற விரும்பும் ஒருவருக்கு ஒழுக்கம் இன்றியமையாததாகும். ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். 16 ரவுண்ட் சாண்டிங் நம்ம கரெக்டாக பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட வைஷ்ணவ குவாலிட்டிஸ், எட்டிகேட் அதை நம்ம நல்லபடியாக ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் தான் நமக்கு தேவையான விஷயங்கள். அப்போ வர்ணாசிரம தர்மம் தான் மனித வாழ்விற்குரிய உண்மையான ஆரம்ப நிலையாகும். ஒரு அனிமல் லைஃப் வாழற ஸ்லீப்பிங், ஈட்டிங், மீட்டிங், டிஃபெண்டிங் இதுதான் இல்லையா? ஒரு அனிமல் லைஃப் வாழ கர்மீஸ், அந்த வாழ்க்கையிலேருந்து ஒருத்தவங்க முன்னேறி வராங்க அப்படின்னா அடுத்து அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த வர்ணாசிரம முறையை அழகாக ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்பாங்க. தன்னோட கடமையை பகவானுக்காக செய்கிறது, அந்த ஆசிரமத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் அவங்க செய்யும்போது தான் அந்த ஹியூமன் ஃபார்மில் இருந்தாலும் அனிமல் லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் அதுலேருந்து வேறுபட்டு வர நிலை தான் இந்த வர்ணாசிரம முறை அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா? ஆரம்ப நிலை அப்படின்றது. இந்த தர்மத்தின்படி 5 வயதை கடந்து சிறுவர்கள் பிரம்மச்சாரிய வாழ்வை மேற்கொள்வதற்காக குருகுலத்திற்கு அனுப்பப்படுகின்றனர். இந்த வர்ணாசிரமத்தில் இந்த பிரம்மச்சரிய, கிரகஸ்தவான, பிரஸ்த, சன்னியாசின்னு இருக்கு இல்லைங்களா? அதில் வந்து இந்த 5 வயது
குழந்தைகள் அதுக்கு கிங்கோட அரசரோட குழந்தையா இருந்தாலும் சரி, யாரோட குழந்தைங்களா இருந்தாலும் சரி, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குருகுலத்துக்கு அனுப்புவாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்படி குருகுலத்துக்கு போய் என்ன பண்ணுவாங்க அவங்களாம் அப்படின்னா, அந்த ஆன்மீகத்தில் தன்னுணர்வுக்குரிய வாழ்க்கையில் அவங்க வந்து தயார்படுத்திப்பாங்க. சரிங்களா? குருவோட கைடன்ஸில் வர்ணாசிரம முறையை பின்பற்றுபவர்கள் குழந்தைகள் புலனின்பம் என்னும் பொறுப்பற்ற வாழ்வை அறியாமலே வளர்கின்றனர். கண்டிப்பாக இல்லைங்களா? இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் இல்லாத குழந்தைங்களா ரொம்ப ஒரு வேதிக் கல்ச்சரில் ரொம்ப நல்லபடியாக வர குழந்தைங்களா இருப்பாங்க. யார் ஒருத்தவங்க குருவோட கைடன்ஸில் வர்ணாசிரம முறையில் வராங்களோ அவங்க. தந்தையாலும் தாயின் கருவில் வைக்கப்படுவதற்கு முன்பாகவே சிறுவனுக்கு ஆன்மீக நுண்ணறிவு வழங்கப்படுகிறது. சிறுவன் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடைவதற்கு தாய் தந்தை ஆகிய இருவருமே பொறுப்புடையவர்கள் ஆகின்றனர் அப்படின்னு நமக்கு பார்க்கணும். இது ஒரு பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்றது இப்போ ரொம்ப அழகாக நமக்கு சொல்கிறாங்க. சும்மா நம்ம வந்துட்டு குழந்தைங்க பிறந்தாங்க அவங்களை அப்படி நம்ம வந்து மெட்டீரியலாக நல்லா எல்லாம் படிப்பு நல்லா இருக்கா, ஹெல்த் நல்லா இருக்கா, அது மட்டும் இல்லை, வேதிக் கல்ச்சரில் அவங்க இருக்காங்களா அப்படின்றது நம்மளோட முக்கியமான பொறுப்பு, கடமை அப்படின்றதே சொல்கிறாங்க. இதுவே வெற்றி அளிக்கும் குடும்ப கட்டுப்பாடு முறையாகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். முழு பூர்ணத்துவத்தை அடைவதற்கு குழந்தைகளை பெறும் முறையாகும். ஒரு பேரண்டிங் எப்படி இருக்கணுன்றதையும் இப்போ நம்மளுக்கு ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம் மற்றும் பணிவு ஆகியவை இல்லாமல் ஆன்மீக குருவின் உபதேசங்களை பின்பற்றுவதில் ஒருவராலும் வெற்றி பெற முடியாது. அப்போ நம்ம வந்து சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம், பணிவு இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், குருவோட கைடன்ஸை சரியாக ஃபாலோ பண்ணி ஆன்மீகத்தில் நம்மளால் முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஆன்மீக குருவின் உபதேசங்களை பின்பற்றாமல் ஒருவராலும் பகவானை திரும்பி செல்ல முடியாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இந்த நிலையில் இருப்பாங்க. செல்ஃப் ரியலைஸ்டு சொல்ல ஒரு டிவோட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னா, புலனின்பம் இல்லாமல் பணிவோட, அதே மாதிரி நிறைய ஆஸ்டிரிட்டி ஃபாலோ பண்ணியிருக்கணும். அந்த முறையில் இருக்கும்போது 2 பேரும் இந்த குவாலிட்டிஸில் இருக்கும்போது சரியான முறையில் பகவான்கிட்ட பிரேம பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானம் பாவனேப வைஷ்ணவ நம நம அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு இது ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா